ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் நாங்கள் வந்த புதுசில் விண்டரில் பார்த்தீங்கன்னா ஜில்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் ஹீட்டரை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஹீட்டர் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா வார்மாக இருக்கும். அதே சமயம் காற்றோட ஈரத்தன்மை பார்த்தீங்கன்னா குறைஞ்சு ரொம்பவே ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளால வந்து சரியாக மூச்சு விட முடியாது. ஒரு சில பேருக்கு மூக்கு வழியா ரத்தம் கூட வர வாய்ப்பு இருக்கு. இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காற்றோட ஈரத்தன்மையை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். ஸோ அதுக்காக நம்ம ஹியூமிடிஃபையரை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி டேப்ல வரக்கூடிய கோல்டு வாட்டரை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த மிஷினில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா ஜில்லுன்னு ஆவி மாதிரி வரும். இது ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நம்மளுக்கு வந்து காற்றோட ஈரத்தன்மை வந்து அதிகப்படுத்தும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலராக லைட்டெல்லாம் எரியக்கூடிய ஆப்ஷன்லாம் இருக்கும். நம்ம நைட் டைம் வேணால் யூஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி கலர் லைட் கூட போட்டு விட்டுக்கலாம். இந்த ஹியூமிடிஃபையரை வந்து குளிர்காலங்களில் மட்டும் கிடையாது, வெயில் காலங்களையும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். சரியாக சுவாசிக்க முடியாதப்ப காற்றோட ஈரத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப்.